MD sir, Mr. Srinivasan sir. I welcome our CEO sir, Mr. Vaidiswaran. I welcome press and media people. I welcome all our JewelOne staffs and friends. So let's do the inaugurations. We'll start with the lighting the lamp. So I request our customers and MDs to honor the occasion. நிகழ்ச்சிக்கு வரவேற்பது பெருமகிழ்ச்சி அடைகிறேன். முதல்ல இந்த நிகழ்ச்சிக்கு இவ்வளோ டைட்டான ஷெட்யூல் எனக்கு ஹால்மார்க்கிங் ஒரு பெரிய ஸ்கீமாக ஓடிட்டு இருக்கு. இந்த நிகழ்வுலையும் எங்களுக்காக நேரம் ஒதுக்கி கொடுத்த எங்களுடைய மேனேஜிங் டைரக்டர் சீனிவாசன் அவர்களை வரவேற்கிறேன். எங்களுக்கு என்றைக்கும் பேராதரவு கொடுக்கக்கூடிய பத்திரிகைத்துறை நண்பர்கள் அனைவரையும் வருகிறேன். எப்பயுமே எங்களை வாழ வைக்கக்கூடிய எங்கள் வாழும் எங்களை கஸ்டமர் உங்களுக்கு அனைவருக்கும் வருகிறவர்களாக இருக்கும். எல்லாத்துக்கும் மேலாக எங்களுக்காக என்றைக்கும் பணிபுரிய எங்களுடைய பணிபுரியும் நண்பர்களுக்கு வருகிறவர்கள். இன்னைக்கு எமராடு குழுமத்தின் JewelOneக்கு ஒரு மகத்தான நாள். சாதாரணமாக பொன்னேடுகளில் பதிக்கணும்னு சொல்லுவாங்க, ஆனால் நான் இன்றைக்கி அது வைர ஏடுகளில் பதிக்கணும்னு நினைக்கிறேன். பொதுவாகவே JewelOne அப்படின்னா நேர்த்தியான வேலைப்பாடு, தரமான தயாரிப்பு மற்றும் வடிவமைப்புகளில் பேர் போனது. இதுக்கு ஒரு படி மேலாக இன்னைக்கு ஒரு நவீனத்தை இன்னைக்கு JewelOne உங்களுக்கு சமர்ப்பிக்க காத்து கொண்டிருக்கிறது. இந்த சமீப காலமாக, அதாவது 8-9 மாதங்களாக சாதாரணமாக இன்னைக்கு இந்த ஜுவல்லரி துறையில் பேசப்படக்கூடிய ஒரு பிராண்ட் அப்படின்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா JewelOne. ஏன்னா புதுமைகளை அழகாக பூர்த்தி கொண்டிருக்கிறது இந்த ப்ராடக்ட்ல. அந்த வகையில் வந்தது தான் அயானா அப்படிங்கிற ஒரு அழகான மலர்களை கொண்டு தயாரிக்கப்பட்ட வடிவமைப்பு. மத்திய ஆப்பிரிக்க நாடுகளில் பேசக்கூடிய ஸ்வாகிலிஸ் லாங்குவேஜில் அயானா மிக அழகான மலர். பொதுவாகவே இலக்கியத்திலும் சரி புலவர்களும் சரி மலர்களையும் பெண்களையும் ஒப்பிடுவார்கள் இல்லையா? அந்த வகையில் மலர்களுக்காக அர்ப்பணித்தது தான் அயானா அப்படிங்கிற கலெக்ஷன். மிகப்பெரிய வரவேற்பை இந்த அயானா இந்த மார்க்கெட்டில் கொடுத்தது. அந்த வகையில் எங்கள் கஸ்டமர்கள் அனைவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கிறோம். JewelOne அப்படிங்கிறது பின்னாடி ஒரு பெரிய மேனுஃபேக்சரிங் வளம் இருக்குது. அதனால் JewelOneல நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்களோ, உங்களுக்கு என்ன வேண்டுமோ அத்தனையுமே வடிவமைச்சு கொடுக்க முடியும். கிட்டத்தட்ட 5800 தொழிலாளர்கள் இருக்காங்க. ஒரு மாதத்துக்கு 3000 புது டிசைன்களை வடிவமைக்கிறோம். ஒரு மாதத்துக்கு 2000 கிலோ ப்ரொடக்ஷன் பண்ணுறோம். இது ஏஷியாவிலேயே ஒரு பெரிய நிறுவனம்னு சொல்லலாம். ஆல்ரெடி ஜிலாரா அப்படிங்கிற சில்வர் பிராண்ட் லான்ச் பண்ணியிருக்கோம். இது ஷாப் இன் ஷாப். இது கிட்டத்தட்ட 5000 கடையில் கிடைக்கிற மாதிரி ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கோம். வெகு விரைவில் அது பெரிய பண்ணுவோம். இந்த JewelOne செலக்ட் அப்படிங்கிறது ஷாப் இன் ஷாப் அப்படிங்கிற மாதிரி நிறைய கடையில் அந்த மாதிரி பண்ணியிருக்கோம். கிட்டத்தட்ட 15 ஷோரூம் இருக்குது. இது ஆல் ஓவர் இந்தியாவில் விரிவுபடுத்த இருக்கிறோம். எல்லாமே பாசிபிள் உங்களுடைய ஆதரவு இருக்கிறனாடி தான். உங்கள் ஆதரவு தொடர்ந்து கொடுக்கணும் அப்படின்ட்டு வேண்டிட்டு இந்த நல்ல வாய்ப்பு அத்தனை பேருக்கும் மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீர்வீழ்ச்சி அப்படிங்கிறது ஒரு தண்ணீர் மலைகளில் உருவாகி அது பாதையில் வருது. சாஃப்டான சாண்ட்ஸில் ரஃப்பான ஸ்டோன்ஸில் மோதி மலை முகட்டிலிருந்து கீழே நீர்வீழ்ச்சியாக விழுந்து கடலில் போய் சேருது. அதுதான் அதோடைய பிறவி பயன். தண்ணீர் ஆறுகள் எண்ணிக்கை கடலோட சேரும். இது அப்படியே ஒரு வகையில் பெண்களோட ஒப்பிட்டு ஒரு சின்ன குழந்தையாக பிறந்து தவழ்ந்து நடந்து ஓடி ஆடி விளையாடி ஒரு பருவம் அங்கேயாக உருவாகி அதுக்கப்புறம் தாய்மை அடையும் போது பெண்களுடைய அந்த உயர்ந்த நிலையை அடையலாம். ஸோ அந்த வகையில் நீர்வீழ்ச்சி இந்த நிர்ஜரா பெண்களும் ஒன்று அப்படிங்கிறது. ஏன்னா பொதுவாகவே நகைகள் அப்படிங்கிறது அணிகலங்கள் பெண்களை மென்மேலும் அழகு சேர்க்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த வகையில் நிர்ஜரா எங்களுடைய வாடிக்கையாளருடைய அழகை மேன்மைப்படுத்துவதற்காக வந்திருக்கிறது. இந்த சமயத்தை தெரிவிச்சுக்கிறேன்.
இந்த நிர்ஜரா தண்ணீர் வந்து வெறுனை வந்து ஆடலை பலவிதமான சங்கடங்களை எதிர்கொள்ளுது. ஏன்னா கடுமையான பாறைகளை வந்து ஊடுருவி செல்லுது, மலை முகத்திலிருந்து கீழே விழுது. அப்போ யோசிச்சு பாருங்கள், பெண்களுடைய வாழ்க்கையும் சாதாரண வாழ்க்கையில் அவங்களும் பல கஷ்டங்களை துன்பங்களை அனுபவித்து அதுக்கப்புறம் ஒரு முழுமையை வந்து எதிர்கொள்கிறாங்க. இந்த சமுதாயத்தில் பெண்கள் இல்லைன்னா அது ஒரு முழுமையான சமுதாயமாக இருக்காது. அந்த வகையில் நிர்ஜரா இல்லாத ஒரு கலெக்ஷன் இல்லாத ஒரு ஃபேமிலி வந்து முழுமையான ஃபேமிலியாக இருக்காது அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இந்த வகையில் இந்த நிர்ஜரா புதுகுளிப்பை எப்படி கொடுக்குதோ, அது நீர்த்தவளர்களால் எப்படி வந்து ஒரு வானவில்லை உருவாக்குதோ, அந்த மாதிரி நிச்சயமாக இந்த நிர்ஜரா வந்து ஒவ்வொரு கஸ்டமருக்கும் ஒரு புதுகுளிப்பை கொடுக்கும் அப்படின்னு நாங்கள் நம்புகிறோம். அந்த கிளிட்டரிங் சொல்லுவோம், அந்த ஷைன், அந்த மிளிரும் தன்மை வந்து ஒவ்வொருவரையும் ஒரு மேலும் அழகுக்கு அழகு சேர்க்கும் வண்ணமாக இருக்கும் அப்படிங்கிறது எங்களை அசைக்க முடியாத நம்பிக்கை. என்றைக்குமே இந்த ஜுவல்லரி மேனுஃபேக்சரிங் அண்ட் டிசைனிங்கில் புதுமை படைத்து வரும் JewelOne நிச்சயமாக இந்த நிர்ஜரா மூலமாகவும் ஒரு அழகான ஒரு அத்தியாயத்தை இன்னிலிருந்து உருவாக்கும் அப்படின்னு எந்த ஒரு சந்தேகம் எங்களுக்கு இல்லை. அதை அழகாக கொண்டு சேர்க்க வேண்டிய பொறுப்பு உங்களை சேர்ந்தது. நிச்சயமாக சேர்ப்பீங்கன்னு நம்புகிறோம். ஸோ இந்த விஷயத்தில் இந்த கலெக்ஷன் இதுவரைக்கும் நடந்த விஷயங்கள் ரொம்ப நன்றி. இப்போ அடுத்து நம்ம ப்ராடக்டை பார்க்க போகிறோம். ஸோ அதுக்கு உங்களுடைய கவனம் அனைத்தும் அந்த ஸ்க்ரீன் பக்கம் செய்யலாம். ஸோ இப்போ TVS டைமண்ட்ஸில் வந்து 3.5 கேரட் ப்ராடக்ட் இது. நீர்வீழ்ச்சியோடைய இந்த வீழ்ச்சியை ரொம்ப அழகாக இந்த டேசல்ஸில் வந்து டெபிக்ட் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி பல வரிசைகள் இருக்குது. இது அடுத்த ப்ராடக்ட். நீர்வீழ்ச்சி துவண்டு வறண்டு ஓடும்போது எப்படி இருக்கோ அந்த மாதிரியான வடிவமைப்பில் இந்த ப்ராடக்ட் பண்ணியிருக்கு. இதுவும் 18 கேரட் TVS டைமண்டில் பண்ணியிருக்கோம். அடுத்து இந்த ப்ராடக்ட் பாருங்கள், நீர்வீழ்ச்சி சுழன்று ஓடும்போது எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இந்த ஸ்வில்லிங் ஆக்ஷனை வந்து ஒரு கலெக்ஷனாக டெபிக்ட் பண்ணியிருக்கோம். இதெல்லாம் வந்து ஒரு 70 வடிவமைப்புகளில் இந்த டிசைன் வந்து இன்றைக்கி லான்ச் பண்ணுறோம். எங்களுடைய அனைத்து கிளைகள்லையும் இன்றைக்கி வந்து இந்த லான்ச் ஃபங்க்ஷன் நடந்துட்டுருக்கு. இந்த சமயத்தை தெரிவிக்க விரும்புகிறேன். ஸோ இந்த கலெக்ஷன் நீங்கள் தாராளமாக உங்களுடைய பார்வைக்கு இப்போ உரித்தாங்க. தேங்க்யூ.